விவசாய நண்பர்கள் மற்றும் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் ஜான் டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்னு செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்த்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது ஜான் டியருங்க. ஜான் டியரில் என்ன மாடல்னால் 5050D மாடல் டிராக்டர் தாங்க. ஸோ இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2017 மாடலுங்க. டிராக்டர் யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் ரீடயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 10% தாங்க இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டில் டயர் கம்மியாக தாங்க இருக்குது. நெக்ஸ்ட் எஸ்டாப்டிங்கில் உங்களுக்கு பம்பரு ஊக்குப்பட்டு அதுக்கப்புறம் சென்டர்கள் இருக்குங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி இந்த டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டரில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குதுன்னு பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, டுவல் கிளச்சிங்க, அதே மாதிரி எக்கனாமிக் பிடிஓ இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 50 HP கேட்டகரிங்க. ஸோ எல்லா யூசேஜும் இந்த டிராக்டர் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஜான் டியரில் நல்ல பெஸ்ட்டான டிராக்டருங்க 50 HP கேட்டகரியில். ஸோ அதே மாதிரி பேலர் ஓட்டுறதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளான டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது திருச்செங்கோட்டில் இருக்குங்க, நாமக்கல் மாவட்டத்தில். டிராக்டர் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டருடைய பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட் தான் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பெயிண்ட் வச்சுப்போம் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் நல்ல ஒரு நிலையில் இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த டிராக்டருடைய விலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா 4,70,000 சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரடியாக வந்தீங்கன்னா ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி தரேன்னு சொல்லி இந்த டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. ரேட்டு ஃபிக்ஸடில். இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சி தான் வாங்கிக்கிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.